எலக்ட்ரானிக்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன கம்ப்ளைண்ட் பார்க்க போகிறோம்னா, கவர்மெண்ட் டிவி பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாண்ட் பையில் இருக்குது. ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ணாலும் ஸ்டாண்ட் பை ரிலீஸ் ஆகலை அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதோசம் இந்த வீடியோ வாங்க. முதல்ல செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா டிவி ஆன் பண்ணியாச்சு. டிவி பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் பையில் இருக்குது. ஸ்டாண்ட் பை அழுத்தி ஃபங்க்ஷன் ஆகலை. முதல்ல ஸ்டாண்ட் பை வோல்ட்டு கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா 110 வோல்ட்டு 65 வோல்ட்டு வருது. இது ஸ்டாண்ட் பை ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா 110 வோல்ட் வந்துடும். இந்த மாடலில் ஸ்டாண்ட் பையில் இருக்கும்போது 65 வோல்ட்டு தான் வரும். அப்போ ஸ்டாண்ட் பை வோல்ட்டு கரெக்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆசிலேஷன் வோல்ட்டு 25-26 வோல்ட்டு பக்கம் வரும். ஸ்டாண்ட் பையில் இருக்கிறனால 13 வோல்ட்டு வருது. அதுவும் கரெக்டாக தான் இருக்குது. ஸ்விட்சிங் வோல்ட்டு 6.3 வோல்ட் வருது. 6.3 இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் பை ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா 12 வோல்ட் வரும். அதுவும் கரெக்டாக தான் இருக்குது. அதேமாதிரி ஆடியோ வோல்ட்டு அதுவும் கரெக்டாக தான் இருக்குது. ஆடியோ ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா 9.5-10 வோல்ட் பக்கம் வரும். அதுவும் கரெக்டாக தான் இருக்குது. ஸ்டாண்ட் பையில் இருக்கும்போது வோல்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்குது. வாங்க ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பாட்டம் அழுத்திட்டேன். பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் பை 110 வோல்ட்டு ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டிவி ஆன் ஆகலை. இதில் ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் பை ரிலீஸ் ஆகணுன்னா 110 வந்துருச்சான்னு செக் பண்ணோம். பார்த்தீங்கன்னா 110 கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி ஆசிலேஷன் வோல்ட்டு அதுவும் கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி 12 வோல்ட்டு அதுவும் கரெக்டாக இருக்குது. ஆடியோவுக்கு வோல்ட்டும் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, டியூனருக்கு 5 வோல்ட் வருதா அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா அது டியூனர் லைன் தான். ப்ராசருக்கு 5 வோல்ட்டு எல்லாம் ஒரே இடத்துலேருந்து தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா டியூனருக்கு 5 வோல்ட் வருதான் பார்க்கலாம். டியூனர் பார்த்தீங்கன்னா 1.6 வோல்ட்டு தான் வருது. 5 வோல்ட் வரல. பார்த்தீங்கன்னா டியூனருக்கு 5 வோல்ட் வந்துருச்சுனாவே டோட்டலாக ஆன் ஆகிரும். இந்த லைன் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, டியூனர் லைனு 5 வோல்ட் லைன் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு 5 டிரான்சிஸ்டர் போட்டிருக்காங்க இந்த செக்ஷனில். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த 12 வோல்ட் லைன்லேருந்து எசன்ஸ் போட்டு ஒரு 5 டிரான்சிஸ்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த டிரான்சிஸ்டரில் கீழ் டிரான்சிஸ்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு 2336 டிரான்சிஸ்டர் போட்டிருப்பாங்க கீழே. இந்த 2336 சென்டர் பின்னில் 12 வோல்ட் வரும். பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா 5 வோல்ட்டு வரணும். இது பார்த்தீங்கன்னா 2.6 தான் வருது. அதே மாதிரி இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா 1.5 தான் வருது. இது நம்மளதில் 5 வோல்ட் ரிலீஸிங் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சிஸ்டர் தான் கம்ப்ளைண்ட்டு. இந்த டிரான்சிஸ்டரில் அவுட்புட்டில் 5 வோல்ட் வரணும். 5 வோல்ட் வந்ததுனா தான் இந்த பின்னு பார்த்தீங்கன்னா டிரான்சிஸ்டரில் 5 வோல்ட் பின்னு ப்ராசருக்கும் டியூனருக்கும் போகும். இது கரெக்டாக ரிலீஸ் ஆகலைன்னா 5 வோல்ட் வரலைன்னா உங்கள் ஸ்டாண்ட் பை ரிலீஸ் ஆகாது. இந்த டிரான்சிஸ்டருக்கு பதிலாக நம்ம என்ன மாற்றலாம்னு பார்த்தீங்கன்னா 2336 இதில் இருக்குது. இதை ஒரிஜினல் கிடச்சா போடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு 3807 அது கூட நம்ம இந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். 3807 பவர் சப்ளையில் வர டிரான்சிஸ்டர் கூட நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். 2336 ஒரிஜினல் போடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு மறுபடியும் ரிட்டன் கம்ப்ளைண்ட் வரும். அப்படி இல்லையா 3807 யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் கம்ப்ளைண்ட் வராது. அதே மாதிரி இதில் 5 வோல்ட்டெல்லாம் ரிலீஸ் ஆகிரும். ஆனால் படம் பார்த்தீங்கன்னா ஆடிக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துலேயும் இந்த டிரான்சிஸ்டர் கம்ப்ளைண்ட்டு இது மாற்றி விட்டிங்கன்னா அந்த படம் ஆடுற கம்ப்ளைண்ட்டும் உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஆனால் முதல்ல இதுக்கு பதிலாக 3807 நான் மாற்றி விட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அவுட்புட்டில் 2.1 தான் வருது. இந்த பக்கம் பின்னில் பார்த்தீங்கன்னா 1.7 தான் வருது. ஆனால் சென்டர் பின்னில் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் வருது. இந்த டிரான்சிஸ்டர் மாற்றிட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சிஸ்டர் 3807 போட்டிருக்கேன். கீழே ஃபஸ்ட்டு டிரான்சிஸ்டர் 3807 போட்டிருக்கேன். அதிலிருந்து பார்த்தீங்கன்னா 2336 சொல்லியிருந்தேன். ஆனால் அதில் இது பார்த்தீங்கன்னா
2236 போட்டிருக்காங்க. நான் தான் நம்பர் மாற்றி சொல்லிட்டேன். 2236 யூஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இதில் ஒழுங்காக தெரியல. இதே ஒரிஜினல் கிடச்சா அதே நம்பரை ஒரிஜினல் கிடச்சா போடுங்க. இல்லைன்னா 3807 யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் வராது. இது மாற்றுறதுக்கு முன்னாடி பவர் சப்ளையில் ஏதாவது கெப்பாசிட்டர் வீக்காக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த 4 கெப்பாசிட்டரும் வீக்காக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதில் 4 கெப்பாசிட்டரும் இதில் மாற்றிருக்காங்க. சப்ளைலாம் கரெக்டாக வருங்கிறதுனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த கீழே ஃபஸ்ட்டு டிரான்ஸ்டர் மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும். பார்த்தீங்கன்னா 3807 சேஞ்ச் பண்ணிவிட்டேன். இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா டிவி ஆன் பண்ணியாச்சு. ஸ்டாண்ட் பை லைட் எரியுது. ஸ்டாண்ட் பை ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சப்ளை செக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா 64 வோல்ட் வருது. இப்போ ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா டிவி ஆன் ஆகிடுச்சு. இங்கே முன்னே பார்த்தீங்கன்னா 2.5 வோல்ட் தான் வந்தது. இப்போ 5.6 வோல்ட் வந்துடுச்சு. அதே மாதிரி இந்த பக்கமும் 5 வோல்ட் வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா டிவி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரியும் கம்ப்ளைண்ட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நான் சொன்னேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.